ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? திருநெல்வேலிக்கு சமீபத்தில் இருக்க கலாக்காடு அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்கும். இந்த கலாக்காடுங்கிறது ஒரு ரிமோட் பிளேஸு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைன்னுவாங்க இல்லையா, அதுக்கிட்ட இருக்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த கலாக்காட்லேயே தேங்காய் உருளி வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. அதுக்கும் முன்னாடி இந்த கலாக்காட் தலையணை வாட்டர் ஃபால்ஸுங்கிறது தான் மெயினு. இங்கேருந்து போகிற வாட்டர் தான் இந்த தேங்காய் உருளிக்கு போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இங்கே எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலேருந்து ஒரு 46 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரோடெலாம் நல்லாவே இருக்குது. பட் இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு உள்ளே என்ட்ரு ஆகும் இல்லையா, அது வந்து ஒரு ஒன் வே பாத் மாதிரி. அண்ட் இங்கே உள்ள பார்க்கிங் ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கனால உள்ளேருந்து ஒரு எவ்வளோ வெஹிக்கல்ஸ் கவுண்ட் வச்சுருக்காங்க, அந்த கவுண்ட் ஆஃப் வெஹிக்கல்ஸ் வெளியே போனால் தான் திருப்பி உள்ள என்ட்ரிக்கு வெஹிக்கல்ஸ் அலோவ் பண்ணுறாங்க. பீக் டைம்ஸ் இந்த லேக்கு வர டைம்னு பார்த்திங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 to 5 months மட்டும்தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நேரத்தில் இங்கே க்ரௌட் கம்மியாக இருக்கும், வாட்டர் ஃப்ளோவும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரெய்னி சீசன்ஸில் மழை அதிகமாக இருக்க டைமில் இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்மலாகவே எந்த வாட்டர் ஃபால்ஸ்லையுமே அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணுன்னா எய்தர் ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வரலாம், இல்லைனா ஏதாவது கேபு, ஆட்டோ அந்த மாதிரி புக் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த சரௌண்டிங்ஸில் நமக்கு ஷாப்ஸு அந்த மாதிரி அவைலபிலிட்டி ரொம்ப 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 கம்மி. ஸோ கிட்ஸ்லாம் இருக்கும்போது அவங்களுக்கான திங்ஸும் வீட்டிலேருந்தே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் தான் மேக்ஸிமம் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. பிளேஸ் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கனால ஈவினிங் மேலே காமாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வைல்ட் அனிமல்ஸ், இந்த யானை அந்த மாதிரி மிருகங்கள் வந்து வாட்டர் குடிக்கும், இங்கே வந்து தண்ணி குடிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் தனியாக யாரும் இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க டைமிங்ஸை. 5 மணிலேருந்தே வாங்க கிளம்புங்கன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 6 மணிக்கு மேலே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக எல்லோரும் வெளியே வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே ஃபோர்ஸஸ் இருக்காங்க. அவங்க அந்த டைமிங்ஸை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த தண்ணி நிறைய மலை கற்களை தாண்டி வரனால ரொம்பவே கிளியராக இருக்குது. அதுவும் அந்த கற்கள் எல்லாமே கூட கால்சியம் கார்பனேட் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி கற்கள் இருக்கிறதுனால தண்ணி வந்து தெளிவாக இருக்கான். இந்த இடத்துல இருக்க இந்த தெளிவான தண்ணி, ஸோ நீங்கள் அந்த தண்ணி ஃப்ளோ போகும்போது பார்த்தீங்கன்னா பால் மாதிரி தெரியும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது. நிறைய அருவிகளில் தண்ணி வந்து ஃபோர்ஸாக விழும்போது அந்த பால் மாதிரி தெரியறதுக்கான காரணம் அந்த கால்சியம் கார்பனேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கனால தான். இது ரொம்பவுமே ஒரு பெஸ்ட்டான ஃபேமிலி டெஸ்டினேஷன் ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஃபேமிலிக்கு உகந்த இடம்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஏஜ் சின்ன குழந்தையிலேருந்து கை குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா இங்கே அருவி மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொட்டலை தண்ணி. ஸோ யாருமே வந்து அது கீழே நிற்க பயப்படுற ஸ்டேஜில் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா தண்ணியோட ஃப்ளோ பார்த்திங்கன்னா மாட்ரேட்டாக இருக்குது, ஸ்லோவாக. சின்ன பசங்க கூட அதில் இருந்து விளையாடுற மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, இங்கே தண்ணி ஃப்ளோ எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கனால அந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சப்போர்ட்டுக்கு யாராவது கையை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தண்ணியில் ஸ்லிப் ஆவீங்க அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. அண்ட் தண்ணி கிளியராக இருக்கனால கீழே இருக்க மணல் கண்ணுக்கு தெரியுது. ஸோ நீங்கள் கல் மேலே கால் வைக்காமல் மணல்லே கால் வச்சு நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சப்போர்ட்டே இல்லாமல் நீங்கள் நடக்கலாம் இந்த லேக்கில். இந்த பிளேஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் இன்னும் அந்த க்ரீனரிஸு, அந்த மரங்களோட விழுதுகள் கீழே பாடுறது, அந்த கரையில் இருக்க கல், இது எல்லாமே பார்க்குறதுக்கு கோடிக்கண் வேணும் அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தது. எல்லாருக்குமே எவ்ரிடே லைஃப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அவங்கவுங்க லைஃப்க்கு அவங்கவுங்க வேலைகளுக்கு போகிறது, இன்னும் ஆஃபீஸு, காலேஜு, ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எப்போவுமே டைம் டேபிள் போட்ட மாதிரி மண்டே டு சாட்டர்டே நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு இப்படி தானே இருக்கும். ஸோ என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு டைம் கிடைக்கும் போதோ இல்லை லீவ் எடுக்கும் போதோ கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு போனீங்கன்னா நீங்கள் உங்களோட குழந்தை பருவத்துக்கே போயிட்டு திரும்ப வரலாம். ஸோ இருக்கிற ஸ்ட்ரெஸ் மொத்தம் கூட விலக இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ்க்கு போங்க அப்படின்னு ஏன் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன்னா,
இந்த வாட்டர் ஃபால்ஸில் போகும்போது நம்ம மற்ற எந்த தாட்ஸும் வராது. ஏன்னா அந்த தண்ணியோட சத்தத்தில் நம்ம மைண்ட் வந்து அந்த வாட்டர் தான் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர பழைய விஷயங்களை திங்க் பண்ண ஆரம்பிக்காது. ஸோ அதுக்கு தான் இது வந்து ஒரு பெஸ்ட் ஸ்பாட் ஃபார் அ ஸ்ட்ரெஸ் ரிலீவிங் அப்படின்னு சொல்லுவேன். எங்களுக்கு இந்த பிரேக், இந்த கலக்காட் தலையணை விசிட் வந்து ரொம்பவே பீஸை கொடுத்துருக்கு. எங்களுக்கு கிடைச்ச அந்த பீஸ் உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் திருநெல்வேலிக்கிட்ட இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேக்கை போய் விசிட் பண்ணுங்கள். இல்லை தூரமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை இருக்க வாட்டர் ஃபால்ஸ் ஆர் லேக்கை விசிட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. ஸோ எதையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.